back in the 6th grade, I got some bad grades. I was in love with my tutor. See me, you look, you trapping, man. Most of you rap actors, man. கைஸ் நீங்கள் நம்ம எது பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஒரு சுற்றுலா பயணியில் சில வந்து தேடி வரலான்ட்டு வந்து பறவையை வந்து இது கூட்டின்னு போகலாம் நம்ம வீட்டுக்குன்னு நான் வந்து முடிவு பண்ணேன். அப்போது வந்து என் கண்ணு என்ன பார்த்துச்சுன்னா, இது பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியல, ஏதோ இதுக்குள்ளே ஏதோ டெஸ்ட் இருக்கு மட்டும் எனக்கு தெரியுது. ஓகேங்களா, தேடி போகணும். ஓகே, நேரி வழியிலேயே போகலாம். பரவாயில்ல, இப்படியே போகும். இங்கேயே நேர் வலிக்குது. இவ்வளோதான் இது எப்படி முடிச்சுட்டு போல. சரி, உள்ள என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். டார்ச் வச்சுருக்கோம். எதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து டார்ச்சை கீட்டு எடுத்துன்னு போனாலும் ஒரு பழத்தில் இருந்து எல்லாமே போச்சு. ஸோ அதுக்காக வந்து தேடி போகலாம், இந்த மாதிரி வில்லேஜ் கிடைக்குதா, சாண்டல் கிடைக்குதான்னு போட்டு. ஏன்னா என்னோட குதிரை வந்து ஏற்கனவே ஒன்று வந்து அது வந்து எங்கே போச்சுன்னே தெரியல, சாண்டலோடு போயிடுச்சு. ஸோ சாண்டல் தேடலான்ட்டு சாண்டல் வரைக்கும் இங்கே வந்து தேடுறேன். எதுவுமே ஏதாவது டிராஃபிக் ஜிபி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். என் தம்பி சொன்னாடி அது ஓடுறான், சுவிட்சை ஓடுறான்னு சொன்னான். சரி, இதுதான் இன்னொன்று சொல்கிறேன்ட்டு நானும் ஒருத்தர் வச்சு பார்த்தேன். பார்த்தேன் ஏதோ சொன்னால் ஏதோ செஸ்ட் இருக்கு. சரி, நம்ம செஸ்ட்டில் போய் பார்க்கலாம். உட்காந்துருக்கேன். என்ன 2 கோல்டு 2 இதுதான் இருக்குது. ஸோ ஓகே, நம்ம வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எபிசோடாக நினச்சா அதுதான். ஓகேங்களா, எபிசோடு வந்து சீக்கிரமாக வரும். ஓகே, நீங்கள் சிஸ்டம் அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சுற்றுலா பயணிங்க ஒரு வாட்டி நான் வந்து இது கண்டுபிடிச்சேன். இந்த ரயில்வே ட்ராக்லாம் ஒன்று இருக்குல்ல, அந்த இடம் ஒன்று கண்டுபிடிச்சோன்னா, பெரிய ஒன்று கண்டுபிடிச்சோன்னா. ஆனால் எங்களோட மேப் வந்து என்னன்னா, பயம் வந்து நிறைய கேவ்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. பாலம் கீழே இருக்கலாம். அந்த கிளாசிக் சீஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது கூட எனக்கு இது பார்த்தேன். அதெல்லாம் எங்கள் பயமா, நீங்களாம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ரொம்ப பெரிய கேஸு. நான் ஒரு வாட்டி மேப் எடுத்துன்னு நான் வந்து மேப் எடுத்துக்கிட்டு நான் வந்து அப்படியே வந்து தேடி போகலான்னு பார்த்தா இங்கேயும் ஒரு பெரிய கோகை சரியா ஆழமாக இருக்கும். எப்போ ஒரு 5 -டிகிரியில் இருக்கும். அப்போ அவ்வளோ தூரம் போய் கீழே வந்துட்டு வச்சுட்டேன். இந்த பக்கம் ஜஸ்ட் இருக்கு, பார்த்து தான் எடுக்கணும். ஓகே ஓகே ஓகே, என்ன இருக்கு? கோல்டு வேற ஒன்றும் பேண்டன்ஸ்லாம் இருக்கா இருக்கு. என்ன ட்ராப் இருக்குன்னே டவுட்ல இருக்கு. தண்ணி போட்டுப்பா லூஸு. நான் தண்ணி போட்டுப்பா கிட்டே வந்து ரொம்ப வந்தது. ஆஹா, இங்கே ஏதாவது ஒரு இது இருக்குடா. சரின்ட்டு நானும் பார்க்குறேன். ஏதோ வச்சு பார்ப்போம் எங்கே ஏதாவது இருக்குமான்ட்டு. ஆனால் நான் கண்டுபிடிச்சி என்ன ஆகுனா, அப்படியே லைட் வந்து வர வச்சேன். இந்த பக்கம் பாருங்க, நான் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படியே வச்சுட்டு போகலாம். ஓகே ஓகே, எல்லாமே வச்சுட்டு போவேன். இது என்ன ட்ராப்போ கைஸ், செம்ம ட்ராப்பில் உட்காந்துக்குது எங்கேயோ. பார்த்தீங்கன்னா இது அம்பு எவ்வளோ அம்புல அடிக்கிறோம். பாவிடு, என்னமா கில்லாடி பசங்க. இனிமே இந்த சைட்லாம் வரவே கூடாது கைஸ். திடீர்னு போய் பேரட்டை வந்து தேடி போகலாம் பார்த்தா இவங்க தான் எதுவும் ட்ராப் இருக்கிறாங்க. அந்த ஸ்பைடர் நூல் ஒன்று இருக்கும், இந்த ஒயிட் கலரில், ஒயிட் அண்ட் நூல் பிளாக்கு. அது வந்து வந்து கீழே போட்டிங்கன்னா அது வந்து இது ஒன்று இருக்குல்ல, இப்போ நான் ஒடிக்கிறேன்ல, அது ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் அந்த ஒரு என்னது அது வந்து ஒரு ரெட் கலரில் ஒன்று இருக்கும்ல, அது வந்து நம்ம வந்து அந்த ட்ராப்பரா அதுக்கிட்ட வந்து நம்ம கனெக்ட் பண்ணி அங்கே யாராவது ஒரு காலை எடுத்து வச்சா அம்பல் அடிக்கும். அதனால் எழுத்தி நம்ம அடிக்கலை, எழுத்தி நம்ம அங்கே வச்சாலே அவ்வளோதான், செத்து போயிருப்பேன். ஆனால் ஆர்மர் எடுத்துகிட்டு வந்தால் ஆர்மர் அகைன் எல்லாமே வேஸ்ட்டாக வந்துட்டு இது நான் வந்து எடுத்துகிட்டு போகல. மறக்காமல் 1K லைக்ஸ் நம்புறேன். ஓகே, நம்ம வந்து இது வச்சுட்டு போகலாம். இது வந்து எபிசோட் 14 இல்லை, ஓகேங்களா. எபிசோட் 14 வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண மட்டும்தான். இந்த வீடியோ அப்லோட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் எபிசோடு 14 நான் வந்து அப்லோட் பண்ணேன், ஓகேங்களா. ஓகே, ஜங்கலை தேடி வந்தா ஏதோ மாட்டேங்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய கேவை காமிங்க. அந்த கேவை பார்த்து நீங்களே பயந்துருவீங்க, என்ன மாதிரி கேவுன்ட்டு. இந்த கிளியை பிடிக்க நான் பாருங்கள், இந்த கிளியை நான் எவ்வளோ வாட்டி ஃப்ரெண்ட் பிடிக்கிறேன்.
இந்த 9 சீடு இருக்குல்ல அது இதுக்கிட்ட ரொம்ப நேரமாக கொடுக்குறேன். அப்பயும் இல்லை அதுக்கு பாருங்க இல்லையா அந்த பெரிய கேவு காத்தால் அப்படி இருந்துச்சு. இப்போ மழை இருட்டுனால தெரியல சரியா. ஸோ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது காய்ஸ். அதுக்கப்புறம் இங்கே திருப்பி வீட்டுக்கு போகலான்னு வந்தேன்னா அப்போ வந்து பங்கின்லாம் கிடச்சிது. நான் மேப் எடுத்துன்னு போகல. மேப் எடுத்துன்னு போனால் கீழே வந்துடுவேன். மேப் தொலைஞ்சு போயிடும்ட்டு மேப் எடுத்துன்னு வராமல் என் தம்பி டைரக்ஷன் சொல்லுவான். அது நான் அந்த டைரக்ஷன் படி நான் வருவேன். -டிகிரியில் போனால் தான் இது கிடைக்குது. மறக்காமல் எங்களோட ஓல்டு வந்து சீடு அந்த அதான் வீடு எதுவுமே கட்டல. சீடு மட்டும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுவேன். ஓகேங்களா? ஓகே இது வந்து அருண் ப்ளஸ் இவனா என் தம்பி வந்து ஒர்க்கு போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் எதுவும் பண்ணலாம். நான் அதுவும் பண்ணி வச்சுருவேன். நான் உங்கள் எம்ஜே லெஜெண்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃப்ளாகை பார்த்துட்டு மட்டும் போகிறீங்க. ஓகே ஃப்ளாக் இது தான் நம்மளோட லோகோவோட சிம்பிள். ஓகே ஸோ பாய் பாய் கைஸ்.